ஏல வெல்கம் गाइस நான் தான் ஜாக்கி எல்லாரும் எப்படி இருக்கீங்க சூப்பரா இருக்கீங்க நானும் சூப்பரா இருக்கேன் ஓகே गाइस இப்போ எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா गाइस மீடியா மார்க்கெட் தான் வந்திருக்கேன் மீடியா மார்க்கெட் என்னதுக்கு நான் பாத்தீங்க गाइस நான் வந்து ஒரு மவுஸ் வாங்கி இருந்தேன் ராப்போ அப்படினு சொல்லிட்டு அந்த மவுஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வந்து நான் வேற ஒரு மவுஸ் வாங்க போறேன் அது என்ன மவுஸ் வாங்க போறேன் அப்படின்றத வந்து வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் ஓகே ஓகே गाइस நான் மவுஸ்லாம் வாங்கிட்டேன் गाइस நான் உள்ளுக்குள்ள பெருசா வீடியோ எடுக்கல நான் லைட்டா கொஞ்சம் வீடியோ எடுத்துனேன் அதானே பாத்துக்கிறீங்க ஓகே गाइस நான் என்ன மவுஸ் ஏன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கற எல்லா டீடைலையும் வந்து நான் காருக்குள்ள போய் உங்களுக்கு சொல்றேன் ஓகே गाइस நம்ம வந்து மவுஸ் வாங்கியாச்சு என்ன மவுஸ்னு பாத்தீங்கன்னா गाइस மேஜிக் மவுஸ் அதாவது Appleல இருக்கிற வந்து மேஜிக் மவுஸ் தான் வாங்கி இருக்கேன் பட் ஏன் வந்து நான் மவுஸ் இப்ப சேஞ்ச் பண்ணேன் गाइस நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ராப்போ மவுஸ் தான் பாவிச்சேன் சம்டைம் இந்த ராப்போ மவுஸ் அன்பாக்சிங்ல வீடியோலாம் பார்க்கலன்னு சொன்னா நான் ஐ பட்டன்ல கொடுத்து செக் பண்ணி பாருங்க ஓகே गाइस அந்த ராப்போ மவுஸ் ஏன் சேஞ்ச் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா ராப்போ மவுஸ் வந்து ப்ளூடூத் and வந்து USB நீங்க அப்படியே அடிச்சு பாவிக்கலாம் பட் ஆனா வந்து அந்த ப்ளூடூத் ஃபங்க்ஷன் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ப்ளூடூத் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் த்ரூலி வேலை செய்யாது அப்படியே வந்து ஒட்டவா ஸ்ட்ரக் ஆகி நின்றுடும் எனக்கு அதனால வந்து எனக்கு கொஞ்சம் எடிட்டிங் பண்றது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அதால வந்து அதை சேஞ்ச் பண்ண வேண்டிய போயிருச்சு பட் எனக்கு வந்து 2 இயர்ஸ் வந்து வாரண்டியும் இருந்து அதால வந்து நான் கொடுக்கும்போது எனக்கு வந்து அவங்க கேஷ் ரீஃபண்ட் கொடுத்துட்டாங்க அதை வாங்கி எடுத்துட்டு போய் நம்ம வந்து மேஜிக் மவுஸ் அதாவது Apple ப்ராடக்ட்ல இருக்க மேஜிக் மவுஸ் வாங்கியாச்சு இந்த மவுஸ் நான் வீட்டுக்குலாம் கொண்டு போக போறது நம்ம கார்ல அன்பாக்சிங் பண்ணி இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இங்க ஸ்விஸ் ஃபிராங்க்ல 119 அதாவது 120 ஸ்விஸ் ஃபிராங்க் இந்த மவுஸ் ஓகே 120 அப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கன் கரன்சியோ இந்தியன் கரன்சியோ கீழே கொடுக்குறேன் அந்த அளவுக்கு இந்த மவுஸ்ல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் ஓகே நம்ம அன்பாக்சிங் பண்றதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை गाइस நம்ம ஜஸ்ட் வந்து நம்மளோட கார் கீழே இருக்கிற ஒரு சின்ன ஒரு இதுவும் இருக்கு அதை எடுத்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போறோம் பார்த்துக்கங்க அன்பாக்சிங் இதுலேயும் ஓப்பன் பண்ண இயலாது ஜஸ்ட் நம்ம பிச்சு தான் எடுக்க வரோம் இல்லை நை ஓகே நம்ம வந்து இந்த பின்பக்கத்தால் வந்து ஓப்பன் பண்ண முடியும் இப்படியே ஜஸ்ட் லைட்டாக ஓகே நைஃப்லாம் கொண்டு வரல ஓகே ஓகே गाइस சரியான மாதிரி Apple ப்ராடக்ட் தான் Apple ப்ராடக்ட்டும் சூப்பராக இருக்குது அவங்களோட பேக்கிங்கும் சூப்பராக இருக்குது பாருங்கள் அன்பாக்சிங் ஓப்பன் பேக்கிங் பண்ணவே முடியாது ஜஸ்ட் இந்த பொலித்தீனை கூட நம்மளால் ஈஸியாக வந்து எடுக்க முடியல அந்தளவுக்கு வந்து ஹார்டாக இருக்குது ரைட் ஓகே பிச்சாச்சு ஒரு மாதிரி ஓகே ஓப்பன் பண்ணியாச்சு ஓகே இதுக்கு வெளியில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா गाइस மேஜிக் மவுஸ் அண்ட் வந்து சீரியல் நம்பர் போட்டிருக்கிறாங்க சம்திங் சீரியல் நம்பரில் இந்த இங்கே நம்ம ஷாப் சீரியல் நம்பர் தான் அது போட்டிருக்கேன் நான் எடுத்து வந்து ஸ்பேஸ் கிரே எடுத்துருக்கிறேன் மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது இதாகுது ஓகே நம்ம உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் பாக்ஸ் Appleோட பாக்ஸ் எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நீங்கள் பார்த்து தெரியுங்க Appleோட அவங்களோட பாக்ஸ் அண்ட் பேக்கிங் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாக அண்ட் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும் வா ஓப்பன் பண்ண கைக்கு பாக்ஸுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது ஜஸ்ட்டு பாருங்க गाइस மவுஸ் தான் இருக்குது ஓப்பன் பண்ண கைக்கு ஓகே மவுஸ் இந்த மவுஸ் வந்து நான் பாவிச்சிருக்கேன் இதுக்கு முன்னாடி இது வந்து மேலே வந்து டச் இருக்குது அண்ட் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் அண்ட் வந்து ஃபுல் டச் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு தெரியும் ஸ்க்ரோல் எதுவுமே கிடையாது பட் எல்லாமே டச்சில் வேலை செய்யக்கூடியது ஃபங்க்ஷன் ஆகக்கூடியதான் ஓகே நம்ம மவுஸை வச்சுட்டு இது பேக்கிங்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம் இதை ஓப்பன் பண்ணுனா இது ஒன்றும் கிடையாது இதுக்குள்ளே ஜஸ்ட்டு சும்மா வந்து அவங்களோட பேப்பர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க பேப்பர்ஸ் இதுகள் நமக்கு தேவையில்லைதுன்னா அண்ட் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு லைட்னிங் USB to லைட்னிங் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க அவ்வளோதான் गाइस ஓகே இங்கே பாருங்கள் மவுஸ் ஸ்பேஸ் கிரே நல்லாவே இருக்குது அண்ட் வந்து ஒரு கேபிள் இது வந்து சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா சென்சர் அண்ட் வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க அவ்வளோதான் ஓகே गाइस இவ்வளோ தான் நம்ம அன்பாக்சிங் இந்த வீடியோ பிடிச்சிருந்து எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஸ்பெஷல் இது வரைக்கும் நம்ம ஜாக்கி சப்ஸ்கிரைப் பண்ணாக்கலாம் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஓகே பாய்